ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஸ்மார்ட் ஃபார்ம்ஸ் அண்ட் ஏவரி. நம்மக்கிட்ட இருக்க பேர்ட் மேலா ஃபீமேலான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணி தான் கரெக்டாக கண்டுபிடிக்க முடியும். டிஎன்ஏ டெஸ்ட் எப்படி பண்ணுறதுங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த பேர்ட் ஸ்பீஷியஸ் பேர் ஹான்ஸ் macaw. எங்ககிட்ட 3 சிக்ஸ் வந்துச்சு. அது இப்போ மேலா ஃபீமேலான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நாங்கள் டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு சாம்பிள் எடுக்க போகிறோம். பேர்டுக்கான டிஎன்ஏ டெஸ்ட் 2 விதம் இருக்குது. ஒன்று பிளட் சாம்பிள், இன்னொன்று ஃபெதர் சாம்பிள். இந்த ரெண்டில் ஏதோ ஒரு மெத்தடு சூஸ் பண்ணி டெஸ்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். பிளட் சாம்பிள் எப்படி எடுக்கணும்னா, டிஎன்ஏ டெஸ்ட் பண்ண வேண்டிய பேர்டோட விரலில் சின்ன ஒரு பில்பின் வச்சு குத்தி ஒரு ட்ராப் பிளட் எடுத்து அந்த சாம்பிளை கவரில் வச்சு அனுப்பணும். அடுத்த மெத்தட் ரொம்ப ஈஸி. பேர்டோட ஃபெதரை வச்சு மேலா ஃபீமேலான்னு கண்டுபிடிக்கிற மெத்தட். டிஎன்ஏ டெஸ்ட் பண்ண வேண்டிய பேர்டோட ஃபெதர் எடுத்து சாம்பிள் கவரில் போட்டு பேர்ட்ஸோட டீட்டெயில்ஸை அந்த கவரில் ஃபில் பண்ணி லேபுக்கு அனுப்பலாம். ஃபஸ்ட்டு ஓனர் நேம் கேட்டிருக்காங்க. ஓனர் நேம் எழுதிட்டு நம்ம ஃபார்ம் நேம் என்ன அப்படிங்கிறத எழுதிக்கணும். அதுக்கடுத்து ரிங் நம்பர், நம்ம பேர்டோட காலில் என்ன ரிங் போட்டிருக்குமோ அந்த ரிங் நம்பர் எழுதிக்கணும். இது என்ன ஸ்பீஷியஸோ அந்த ஸ்பீஷியஸ் நேமை எழுதிக்கணும். இந்த மெத்தட் ரொம்ப ஈஸி, பேர்டுக்கும் கஷ்டம் இல்லாமல் இருக்கும். நாங்கள் ஃபெதர் சாம்பிள் எடுத்து தான் லேபுக்கு அனுப்பி டெஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். லேபுக்கு போன 2 நாள்லேயே ரிசல்ட் தெரிஞ்சிடும். எங்களுக்கு ரிசல்ட் வந்துருச்சு. ஃபஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் அனுப்பிட்டாங்க. அடுத்து ஒரிஜினல் காப்பி இந்த மாதிரி கொரியரில் அனுப்பிடுவாங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.